மழைக்காலத்தில் வரக்கூடிய சளி, இருமல், தொண்டை வலி மாதிரியான பிரச்சனைகளை வீட்டில் இருந்துக்கிட்டே அதுவும் ஒரே நாள்லயே சரி பண்ணணுமா? இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க 3 டிப்ஸையும் சளி பிடிச்ச உடனே செஞ்சு பாருங்க. முதல் டிப் வாய் கொப்பளிக்கிறது. கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் மிக்ஸ் பண்ணிட்டு வாய் கொப்பளிக்கணும். ஒரு நாளைக்கு 5லிருந்து 6 முறை வரைக்கும் வாய் கொப்பளிக்கலாம். சத்தம் வர மாதிரி தொண்டை பகுதியில் உப்பு தண்ணீர் படுற மாதிரி முறையாக வாய் கொப்பளிக்கிறப்போ ஆரம்ப காலகட்டத்திலே இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறத தடுக்க முடியும். செகண்ட் டிப் மஞ்சள், மிளகு பொடி, சுக்கு, அப்படி இல்லைன்னா இஞ்சி சாறு, இது கூட கொஞ்சமாக தேன் கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்த 1 மணி நேரத்திற்கு வேறு உணவோ இல்லை தண்ணி குடிக்கிறதையோ அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வைட்டமின் சி மற்றும் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கிற கொய்யா பழம் சளி பிடிச்ச உடனே சாப்பிடுங்க.